ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நிஷாஸ் பேஷன்ஸ். இன்றைக்கானது ரெசிபி வீடியோ இல்லைங்க, ஒரு ஹெல்த் ட்ரிங்க் வீடியோ தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஜலதோஷமும் இருக்கும். ஸோ இந்த ஜலதோஷம் இருக்கிற டைமில் எந்த மாதிரியான ட்ரிங்க் குடிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். 2 விதமான ட்ரிங்க் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று பார்த்திங்கன்னா சுக்கு மல்லி காஃபி தான். இது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா பாலில் செய்யக்கூடியது. இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் வெறும் வயிற்றில் 1 கப் பால் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு 1 சிட்டிகை மஞ்சள் தூள், 1 சிட்டிகை மிளகுத்தூள், இது 2ஐயும் வந்து நல்லா சூடு பாலில் கலந்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. இது வந்து வறட்டு இருமலுக்கெல்லாம் ரொம்பவே நல்ல மருந்துங்க. என்னோடய பொண்ணுக்கு இந்த மாதிரி இருந்தது. நான் கண்டினியூஸாக 1 வீக் கொடுத்தேன். நல்ல ரிசல்ட் கிடச்சிது. அதுதான் சரி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்களும் இதை எடுத்துக்கலாம். பெரியவங்க எடுத்துக்கும் போது நம்ம மஞ்சள் தூள் அளவையும் மிளகுத்தூள் அளவையும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த ஈஸியான சுக்கு மல்லி காஃபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு 1 டீஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நாட்டு சர்க்கரை, 1 டீஸ்பூன் திப்பிலி, அப்புறம் 1 பெரிய சைஸ் வந்துட்டு நம்ம ட்ரை ஜிஞ்சர் அதாவது சுக்கு, அப்புறம் 2 வந்துட்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதாவது நாட்டு சர்க்கரையை தவிர்த்து மீதி எல்லாத்தையுமே நான் நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நீங்கள் கூடுதலாக செஞ்சு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதை விட நம்ம ஃப்ரெஷ்ஷாக போடுறது தான் எப்போவுமே வந்து எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ நான் இப்போ ஒரு சாஸ் பேனில் 3 கப் தண்ணி எடுத்திருக்கேன். அது நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. தண்ணி கொதித்ததுமே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பவுடர் எல்லாத்தையுமே நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறையா வந்து சுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா தொண்டை கட்டிக்கும். ஸோ சுக்கு வந்து சேர்க்கும்போது கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நாட்டு சர்க்கரை தான் பெஸ்ட்டு இதுக்கு. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். பட் சுகர் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 10 நிமிஷம் மீடியம் சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போது 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை ஃபில்டர் பண்ணி நம்ம ஒரு கப்பில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. கோல்டுக்கு ரொம்ப இதமான ஒரு காஃபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்துட்டு காலையிலையும் நைட்டும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே கோல்டு சரியாயிடும். கோல்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும்போதே இந்த கஷாயம் மாதிரி இதை காய்ச்சி குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும். மோரோவர் கோல்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற டைமில் காலையில் வந்துட்டு என்ன பண்ணுங்கள், இது கூட ஒரு நாட்டு கோழி முட்டை இருக்கு இல்லையா, அதை அடித்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். மோரோவர் இதில் ஒரு 1/2 கப் வந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே இருக்காது. ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் சுக்கு, மிளகு, இதெல்லாம் ஏலக்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால டைஜஷன் ப்ராப்ளத்துக்கும் இது வந்து ரொம்பவே ஒரு ரிலீஃபை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். Thanks for watching.